நீங்கள் வேலை செய்கிறீர்களா அல்லது வீட்டில் சும்மா இருக்கிறீர்களா என்று ஒரு பெண்ணிடம் கேட்க அந்த பெண் கூறிய பதில், ஆம், நான் முழு நேரம் பணியாற்றும் வீட்டில் இருக்கும் பெண். ஒரு நாளின் 24 மணி நேரங்களும் பணியாற்றுகிறேன். நான் ஒரு மகள், நான் ஒரு மனைவி, நான் ஒரு மருமகள், நான் ஒரு தாய், நான் ஒரு அலாரம், நான் ஒரு சமையல்காரி, நான் ஒரு வேலைக்காரி, நான் ஒரு ஆசிரியர், நான் ஒரு செவிலியர், நான் ஒரு பணியாளர், நான் ஒரு ஆயா, நான் ஒரு பாதுகாவலர், நான் ஒரு ஆலோசகர், நான் ஒரு நலன் விரும்பி. எனக்கு விடுமுறைகள் கிடையாது. இரவும் பகலும் வேலை செய்ய வேண்டும். எப்போதும் வேலை செய்வதற்கும் தயாராக இருக்க வேண்டும். எப்போதும் என்னை நோக்கி வீசப்படும் கேள்வி, நாள் பூரா வீட்டுல சும்மாதானே இருக்க என்ற கேள்வியை எதிர்கொண்டபடி, இதை கேட்கும் சகோதர சகோதரிகளே, உங்கள் வீட்டில் இருக்கும் பெண்ணுக்கு ஓய்வு கொடுங்கள். மன ரீதியாக பெண்மையை போற்றுவோம். வாழ்வு